தப்பு செஞ்சிட்ட விவேக். நீ ரொம்ப பெரிய தப்பு செஞ்சிட்ட. நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு ஆரம்பத்திலே தெரிஞ்சிருந்தா நிச்சயம் ஜானுவை நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கவே மாட்டேன். போதும், உன் நடிப்பை நிறுத்து. செய்ய வேண்டியதெல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்ப அப்பாவி மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியா? இந்த கல்யாணத்தை பிளான் பண்ணதே நீதான், எனக்கு நல்லா தெரியும். லக்ஷ்மிக்கு எதுவும் தெரியாது மனிஷா. தேவையில்லாம நீ அவளை எதுவும் சொல்லாத. அப்படின்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? இந்த கல்யாணத்தை நீங்க தான் பிளான் பண்ணீங்களா? நாங்க எந்த பிளானும் பண்ணல தேவியானி. இதுக்கு உதவி செஞ்சோம், அவ்வளவுதான். ஆமாம்மா, இந்த விஷயத்துல அண்ணாவும் அண்ணியும் பெரியமாவும் பெரியப்பாவும் எந்த தப்புமே செய்யல. எல்லாத்தையும் நானும் விவேக் அண்ணாவும் தான் செஞ்சோம். இந்த லக்ஷ்மி கூட எல்லாம் கூட்டு சேர்ந்துக்கிட்டு என்கிட்ட எல்லாரும் டிராமா பண்றீங்களா? எல்லாரும் சேர்ந்து என்ன பைத்தியக்காரி ஆக்கிட்டீங்களா? இந்த தரித்திரத்தை என்னோட மருமகளை என் தலையில கட்டிட்டீங்க. நான் திரும்பவும் சொல்றேன் சின்னத்த, இப்படி எல்லாம் நடக்கும்னு எனக்கு நிஜமா தெரியாது. எனக்கு தெரிஞ்சிருந்தா அந்த கல்யாணத்தை நிறுத்திருப்பேன். ஒன்னும் தெரியாதவ மாதிரி நடிக்காத லக்ஷ்மி. உனக்கு தெரியாமல இங்க எதுவும் நடக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த கல்யாணத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே நீதான். இதுக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல மனிஷா. அவளுக்கே இப்பதான் தெரிஞ்சது இந்த கல்யாணத்தை நிறுத்த அவ்வளவு முயற்சி செஞ்சா. இல்ல மித்ரா, அவ உன்னை ஏமாத்துற மாதிரியே இப்ப எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கா.